எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கீகிதமிழா. ஃபைனலாக ப்ரீ புக் பண்ணி ஒரு 15 நாள் வெயிட் பண்ண கழிச்சு இன்றைக்கி வந்து நம்மளோட சாம்சங் S23 அல்ட்ராவோட பாக்ஸ் வந்து நமக்கு டெலிவரி வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து நான் சாம்சங் வெப்சைட்லேருந்து ப்ரீ புக் பண்ண ஒரு சாம்சங் S23 அல்ட்ரா அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ப்ரீ புக் பண்ண காரணத்தினால நமக்கு வந்து ஃபோன் மட்டும் கொடுக்கலாங்க, இவ்வளோ ஆக்சசரிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நான் டோட்டலாக பே பண்ணது பார்த்தீங்கன்னா ஆஃபர்லாம் கழிச்சு 1,17,000 rupees வந்து பே பண்ணேன். அதுக்கு வந்து நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் வந்து சாம்சங் கேலக்ஸி வாட்ச் 4 கிளாசிக் 46mm இது வந்து நம்மளுக்கு 4G வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் eSIM கூட வந்து போட்டுக்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அமேசானில் கரண்ட்டாக 30,000 rupeesக்கு என்னமோ வந்து நமக்கு சேல் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாம்சங் கேலக்ஸி பட்ஸ் 2. ஸோ இது வந்து நமக்கு பட்ஸ் 2 ப்ரோ இல்லைங்க, லேட்டஸ்டான சாம்சங் கேலக்ஸி பட்ஸ் 2 நம்மளுக்கு வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து சாம்சங் கேலக்ஸி S23 அல்ட்ரா வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் நமக்கு வந்து சாம்சங் S23 அல்ட்ராவோட பாக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம வந்து ப்ரீ புக் பாஸ் வாங்கின காரணத்தான் நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஆக்சசரிஸ் வந்து ஃப்ரீயாக வந்து கிடச்சிருக்கு. இன்னொரு ஆக்சசரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 65 வாட் PD பவர் அடாப்டர் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னும் 2 ஆக்சசரி வந்து நமக்கு டெலிவரி வந்து ஆகல. அது என்ன ஆக்சசரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து நமக்கு வயர்லெஸ் சார்ஜர் வந்து வரணும். அதே சமயத்தில் நமக்கு வந்து 25 வாட் சார்ஜரும் நமக்கு வந்து வரணும். அது வந்து நமக்கு இன்னும் வந்து டெலிவரி ஆகல. ஸோ மொத்தமாக நம்மளுக்கு வந்து 1 2 3 4 5 6 விஷயம் வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. அதில் வந்து ஒன்று வந்து ஃபோன், மீதி 5 வந்து நமக்கு ஆக்சசரிஸ் வந்து கிடைச்சிருக்கு. டோட்டல் பிரைசிங் வந்து நம்மளுக்கு 1,17,000 rupees வந்து நமக்கு ஆயிருக்கு. இதை வந்து நம்ம சாம்சங் அவரோட ஆப்பில் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஆக்சசரிஸ் எல்லாமே நம்ம பக்கத்தில் வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம சாம்சங் கேலக்ஸி S23 அல்ட்ரா இதுதான் நம்மளோட ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். இதோட அன்பாக்சிங் ஓவர்வியூ வந்து நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். ஸோ நான் பர்ச்சேஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா 256GB வேரியன்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். 12GB RAM வந்து இதில் வந்து இருக்குது. ஸோ நான் பர்ச்சேஸ் பண்ண வேரியன்ட் வந்து க்ரீன் கலர் வந்து நான் பர்ச்சேஸ் வந்து பண்ணேன். ஸோ இப்போ வந்து நம்ம சீலை வந்து பிரிச்சுட்டு பாக்ஸை வந்து நம்ம ஓப்பன் வந்து பண்ணலாம். ஸோ நான் வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பாக்ஸை ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நம்மளுக்கு இன்னொரு கவர் வந்து கொடுக்குறாங்க. வெறும் ஒரு பிளாக் கலர் கவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த கவரை நம்ம வந்து எடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்ஸில் வந்து நம்மளுக்கு வேற என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இதான் அந்த ஒரு பிளாக் கலர் கவர் வந்து நம்மளுக்கு இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாக்ஸ்குள்ளே நம்மளுக்கு வந்து வேறு எதுவுமே இல்லைங்க. பாக்ஸ்குள்ளே நம்மளோட சாம்சங் S23 அல்ட்ரா வந்து இருக்குது. ஸோ இதுதான் நம்மளோட சாம்சங் S23 அல்ட்ரா. ஸோ நமக்கு வந்து பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குங்க. அதே சமயத்தில் பிடிக்கும் போது நமக்கு வந்து செம்ம ப்ரீமியமான ஃபீலிங் வந்து கொடுக்குது. கண்டிப்பாக ஃபோன் வந்து நமக்கு நல்லா ஹியூஜாக வந்து ஃபீல் ஆகுது. ஸோ இப்போ வந்து ஸ்டிக்கர்ஸ் கவர்ஸ் எல்லாமே வந்து நம்ம பீல் ஆஃப் வந்து பண்ணிடலாம். ஸோ மேலே வந்து நமக்கு ஒரு ப்ரொடக்டிவ் கவர் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபோன் வந்து செம்ம ப்ரீமியமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்க்கு எந்த ப்ரீமியம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோமோ அதே லெவலில் தான் நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஃபோனை பக்கத்தில் வச்சுட்டு பாக்ஸில் வேறு என்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ பாக்ஸில் வந்து ஒரு சாம்சங் அப்படின்னு சொல்லி ஒரு டப்பா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டப்பாக்குள்ள நமக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரே ஒரு சார்ஜிங் கேபிள் வந்து கொடுக்குறாங்க. இதில் வந்து நமக்கு பாக்ஸில் வந்து சார்ஜர் வந்து வராது. ஸோ உங்களுக்கு வந்து இங்கே சார்ஜர் தனியாக தான் வந்து வாங்கிக்கணும். இதில் வந்து நமக்கு 45 வாட் வரைக்கும் நமக்கு வந்து சப்போர்ட் வந்து பண்ணுது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த PD சார்ஜிங்கும் நமக்கு வந்து சப்போர்ட் இருக்குது. வயர்லெஸ் சார்ஜிங்கும் நமக்கு வந்து ஆப்வியஸ்லி சப்போர்ட் இருக்குது. ஸோ ஃபோனை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆப்வியஸ்லி கேஸ் கூட நமக்கு வந்து பாக்ஸில் வந்து எதுவுமே வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ நமக்கு வந்து இந்த ஃபோனில் வந்து அந்த ஸ்டைலிஷ் கூட வந்துருக்கு. ஸோ அதுவும் ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி நம்ம வந்து ஃபோனை செட் பண்ணதுக்கப்புறம் ஃபுல்லாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஆனால் ஃபோனோட இம்ப்ரெஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் நமக்கு வந்து ஹியூஜாக கூட இருக்குது. ஸோ ஏதாச்சும் ஒரு கேஸ் இல்லாட்டி அட்லீஸ்ட் ஒரு ஸ்கின்னாவது போட்டு யூஸ் பண்ணுறதுக்கு நானே வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஃபோன் வந்து நமக்கு அவ்வளோ பெருசாக இருக்குது. எனக்கே ஸ்லைட்டாக பயமாக இருக்குது எங்கே கீழே போட்டுருமோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பூட் வந்து கொடுக்கலாம். ஸோ நமக்கு வந்து ஒரு ஹாப்டிக் ஃபீட்பேக் வந்து கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் பார்க்கலாம் நம்மளுக்கு வந்து சாம்சங் பவர்ட் பை ஆண்ட்ராய்டு அப்படின்னு வந்து நமக்கு வந்து காட்டுது. ஸோ என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து செட் பண்ணுறது அதுக்குள்ளே வந்து நம்ம ஃபோனோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பட்டன் பிளேஸ்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம இப்போ டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சாம்சங்கோட லோகோ வந்து கொடுத்துருக்காங்க. Gorilla Glass Victus 2 தான் பின்னாடி நமக்கு வந்து இருக்குது. கேமரா பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 மெகாபிக்சல் மெயின் கேமரா இருக்குது, 10 மெகாபிக்சல் பெரிஸ்கோப் இருக்குது, 10 மெகாபிக்சல் டெலிஃபோட்டோ இருக்குது, 12 மெகாபிக்சல் அல்ட்ரா வைட் இருக்குது, Snapdragon 8 Generation 2 வந்து இருக்குது. இதில் வந்து நமக்கு UFS 4.0 ஸ்டோரேஜ் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 6.8 inch 120Hz 2K டைனமிக் AMOLED டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. 12 மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா இருக்குது, 5000 mAh பேட்டரி இருக்குது, 45 வாட் வரைக்கும் நமக்கு வந்து சார்ஜிங் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆப்வியஸ்லி பார்த்தீங்கன்னா இதில் வந்து நமக்கு வயர்லெஸ் சார்ஜிங்கும் வந்து இன்க்ளூட் வந்து பண்ணியிருக்காங்க. சைடில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு அந்த அலுமினியம் ஃப்ரேம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபோன் வந்து நமக்கு செம ஸ்டடியாக வந்துருக்கு. வால்யூம் ராக்கர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
அதே சமயத்தில் பவர் ஆன் ஆஃப் கீ வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரைட் ஹேண்ட் சைடு வந்து வேறு எதுவுமே இல்லை. ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து க்ளீனாக இருக்குது. வெறும் அந்த ஆண்டனா பேண்ட்ஸ் மட்டும் தான் நமக்கு வந்துருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து வேறு எதுவுமே இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கீழே ஸோ இதில் வந்து நமக்கு ஆப்வியஸ்லி ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. கீழே வந்து நம்மளுக்கு அந்த எஸ் பென்னோட ஒரு இன்புட் ஏரியா வந்து கொடுத்துருக்காங்க. யூஎஸ்பி டைப் சி போட்டிருக்கு. இதில் வந்து நமக்கு சிம் ட்ரே வந்து கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் வந்து நமக்கு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நார்மல் சிம் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து நமக்கு மைக்ரோஃபோன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மேலே வந்து எதுவுமே இல்லை. ஜஸ்ட் வந்து நம்மளுக்கு ஒரே ஒரு மைக்ரோஃபோன் மட்டும் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ஃபோனோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், பட்டன் பிளேஸ்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம சாஃப்ட்வேர் ஓவர்வியூ வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஃபோனை வந்து ஃபுல்லாக வந்து செட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக சாஃப்ட்வேர் ஓவர்வியூ வந்து நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் ஒரு விஷயம் வந்து சொல்லி ஆகணுங்க. ஃபோன் வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் ரொம்ப ஃப்ளூயிடாக இருக்குது. அதே சமயத்தில் அந்த டிஸ்பிளே பயங்கரமாக கார்ஜியஸாக இருக்குங்க. அப்ளிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சாம்சங்கோட எல்லா அப்ளிகேஷன்ஸும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே மோஸ்ட்டாக சாம்சங் யூசர்ஸ் எல்லாமே நம்ம வந்து யூஸ் பண்ணுற ஒரு அப்ளிகேஷன் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து கூகுள் அப்ளிகேஷன்ஸ். ஸோ நார்மலாக ஃபோன்ஸில் என்னெல்லாம் கூகுள் அப்ளிகேஷன்ஸ் வருதோ அந்த எல்லா அப்ளிகேஷன்ஸும் நமக்கு வந்து அவுட் ஆஃப் த பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளோட்வேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எக்ஸ்ட்ரா அப்ளிகேஷன் நெட்ஃப்ளிக்ஸ் மட்டும் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெட்ஃப்ளிக்ஸ் வந்து உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னு நினச்சா அதை வந்து நீங்கள் அன்இன்ஸ்டால் கூட வந்து பண்ணிக்கலாம். ஸோ நெட்ஃப்ளிக்ஸ் மட்டும் தான் நமக்கு வந்து ப்ரீ இன்ஸ்டால்டாக கொடுக்குறாங்க. ஸோ பெருசாக வந்து நமக்கு ப்ளோட்வேர் இல்லை. அதுவே ஒரு பெரிய ரிலீஃப் அப்படின்னு வந்து சொல்லலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஃபோன் அப்ளிகேஷன். ஸோ இங்கே தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோன் அப்ளிகேஷன் வந்து நமக்கு சாம்சங்கோட ஃபோன் அப்ளிகேஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து அந்த கூகுளோட ஃபோன் அப்ளிகேஷன் இல்லை, சாம்சங்கோட ஃபோன் அப்ளிகேஷன் இருக்குது. ஆனால் மெசேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கூகுள் மெசேஜஸ் வந்து இருக்குது, சாம்சங்கோட மெசேஜிங் அப்ளிகேஷன் இல்லை. ஸோ மெசேஜிங் மட்டும் நமக்கு வந்து கூகுளோட மெசேஜிங் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரௌசர் வந்து நமக்கு சாம்சங்கோட ப்ரௌசரும் இருக்குது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கூகுள் குரோமும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 2 ப்ரௌசர் வந்து இருக்குது. அதே சமயத்தில் ப்ளே ஸ்டோரும் இருக்குது, சாம்சங்கோட ஒரு ஆப் ஸ்டோரும் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்து அதை யூஸ் வந்து பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம செட்டிங்ஸ்க்கு போகலாம். செட்டிங்ஸ்க்கு போயிட்டு அபவுட் ஃபோனில் போய் நம்ம வந்து சாஃப்ட்வேர் இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இதில் வந்து லேட்டஸ்ட்டான Oneui 5.1 வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் வந்து இந்தியாவில் மீதி டிவைசஸ்க்குலாம் Oneui 5.1 வந்து நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. இதில் வந்து Oneui 5.1 தான் இருக்குது. அதே சமயத்தில் Android 13 அவுட் ஆஃப் த பாக்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ லேட்டஸ்ட் அண்ட் கிரேட்டஸ்டான சாம்சங் சாஃப்ட்வேரும் கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்டு வெர்ஷனும் நமக்கு வந்து லேட்டஸ்ட்டான ஆண்ட்ராய்டு வெர்ஷன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சாஃப்ட்வேர்ஸில் வந்து நம்மளுக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை, லேட்டஸ்ட்டான சாஃப்ட்வேர்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம எல்லாமே வந்து வேறு என்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஒரு டிப்பிக்கலான Oneui செட்டிங்ஸ் அப்ளிகேஷன் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இதில் வந்து நமக்கு பேட்டரியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 5000 mAh பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்னாப்ட்ராகன் 8 Gen 2 வந்து நமக்கு ரொம்ப எஃபிஷியண்ட்டாக வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து ஸ்னாப்ட்ராகன் 8 Gen 2 ஃபோன்ஸ் லைக் iQOO 11, OnePlus 11 எல்லாத்தையும் ஒரு சேர்த்து ஒரு கம்பேரிசன் வந்து நம்ம பண்ணி பார்க்கலாம். ஸோ எந்த ஃபோன் வந்து சூப்பராக வந்து லாஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. சார்ஜிங்கை பொறுத்த வரைக்கும் இது வந்து நமக்கு 45 வாட் வரைக்கும் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. ஸ்டோரேஜை பொறுத்த வரைக்கும் நான் வாங்கினது 256 GB வேரியன்ட். இது வந்து நமக்கு UFS 4.0 ஸ்டோரேஜ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. சிஸ்டம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட 41 GB வந்து எடுத்துக்குது. ஸோ இது வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அதிகமாக வந்து நமக்கு சிஸ்டம் வந்து எடுத்துக்குது அப்படின்னு சொல்லலாம். மெமரியை பொறுத்த வரைக்கும் இது வந்து நமக்கு ஒரு 12 GB RAM வேரியன்ட் அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்து கிட்டத்தட்ட நமக்கு வந்து 5.6 GB வந்து அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் அந்த வெர்ச்சுவல் RAM அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த வெர்ச்சுவல் RAM வேணும்னா கூட நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு வந்து டிஃபால்ட்டாக பார்த்தீங்கன்னா 8 GB ஆஃப் வெர்ச்சுவல் RAM வந்து நமக்கு இது இருக்குது. ஸோ ஒருவேளை வெர்ச்சுவல் RAM வந்து நீங்கள் கம்மி பண்ணிங்கன்னா மேபி சிஸ்டமில் உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் வந்து கம்மியாகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி கன்ஃபார்மாக தெரில, நம்ம வந்து பண்ணி பார்த்தா தான் வந்து தெரியும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிவைஸ் ப்ரொடெக்ஷன் இருக்கும். ஆப்வியஸ்லி இதில் வந்து அந்த நாக்ஸ் ப்ரொடெக்ஷனும் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கேனிங் வந்து அந்த மெக்கா ஃப்ரீ அந்த ஆன்டிவைரஸோட ஸ்கேனிங் எல்லாமே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வேணும்னா நீங்கள் வந்து அதை கூட ஆன் பண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபுல்லாக செட்டிங்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸில் போனீங்கன்னா நமக்கு வந்து S Pen செட்டிங்ஸ் வந்துருக்கு. ஸோ நான் சொன்னபடி இதில் வந்து சாம்சங்கோட S Pen வந்திருக்கு. ப்ரீவியஸாக வந்து நமக்கு நோட் சீரிஸில் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து நமக்கு அது S சீரிஸ்லேயே வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த S Pen வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ S Pen வந்து நம்மளுக்கு கீழே லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்குது. நார்மலாக நம்மளுக்கு வந்து ப்ரெஸ் பண்ணால் S Pen வந்து வெளியில் வருது. S Pen பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நீங்கள் S சீரிஸ் யூஸ் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கும். மேலே வந்து 100% பேட்டரி அப்படின்னு காட்டுது. நோட்ஸ் வந்து இருக்குது. S Pen வந்து நம்மளுக்கு ஆப்பிளோட பென்சில் எந்த அளவுக்கு இன்டிடியூட்டாக இருக்கோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் நமக்கு வந்து சூப்பராக வந்துருக்கு. நார்மலாக ஒரு பேப்பர் எழுதுற மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அதிகமாக நோட்ஸ் எடுப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட் இல்லாட்டி நோட்ஸ் எடுப்பீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த S Pen வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ S Pen இருக்கிறது கண்டிப்பாக ஒரு ஆடட் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு வந்து
பர்சனலாக S Pen வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நான் ஆப்பிள் பென்சில் வந்து ஐபேடில் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபோனை நான் S Pen வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணலாம். ஸோ S Pen ஒரு சூப்பரான ஒரு அடிஷன் அப்படின்னு வந்து நம்ம கண்டிப்பாக வந்து சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து S Pen பற்றி பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம டிஸ்பிளே செட்டிங்ஸ்க்கு வந்து போகலாம். ஸோ டிஸ்பிளே செட்டிங்ஸ் வந்து நம்ம கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். ஸோ டிஸ்பிளே செட்டிங்ஸ் வந்து நம்ம போயிட்டு இதில் என்னெல்லாம் டிஸ்பிளே செட்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து நம்ம ஒன்று ஒன்றா வந்து பார்க்கலாம். ஸோ டிஸ்பிளே செட்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு அந்த லைட் மோட், டார்க் மோட், ஆப்வியஸ்லி அது பேசிக்கான ஒரு செட்டிங் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நமக்கு டார்க் மோட்லையும் டிஸ்பிளே வந்து ரொம்ப கார்ஜியஸாக இருக்குது, லைட் மோட்லையும் டிஸ்பிளே வந்து ரொம்ப கார்ஜியஸாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கீழே வந்து அந்த மோஷன் ஸ்மூத்னஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மோஷன் ஸ்மூத்னஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 120Hz வந்து வேணால் நீங்கள் வந்து 120Hz வந்து சூஸ் பண்ணிக்கலாம். 60Hz வேணால் நீங்கள் வந்து 60Hz ரிஃப்ரெஷ் ரேட் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்மளுக்கு அந்த LTPO டெக்னாலஜி வந்து நமக்கு வந்து கொடுக்கல. ஸோ LTPO இல்லை நம்மளுக்கு. அது பார்த்தா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 120Hz இல்லாட்டி 60Hz வரைக்கும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன் மோட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ விவிட் மோட் இருக்குது, நேச்சுரல் மோட் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ப்ரொஃபஷனலாக யூஸ் பண்ணணும்னா அந்த நேச்சுரல் மோட் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்வான்ஸ் செட்டிங்ஸில் போயிட்டு உங்களுக்கு தேவைப்பட்ட மாதிரி RGB கலர்ஸ் எல்லாமே நமக்கு கொடுத்துருக்காங்க. நீங்களே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டியூன் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ரொம்ப ஒரு ப்ரொஃபஷனலான யூசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டியூனிங் செட்டிங்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன் ரெசல்யூஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபுல் HD ப்ளஸ் கொடுத்துருக்காங்க, 720p கூட கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த குவாட் HD இருக்குது. ஸோ உங்களுக்கு மொத்தமாக 3 செட்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 3 செட்டிங் அப்படின்றது ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். எப்போயாவது உங்களுக்கு வந்து பேட்டரி வந்து ரொம்ப சேவ் பண்ணணும்னா மேபி நீங்கள் வந்து 720p வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டெஸ்டிங் வந்து குவாட் HDயில் தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். அது இல்லாமல் நமக்கு வந்து நார்மலாக கொடுக்குற மாதிரி இந்த கேமரா கட் அவுட் செட்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல நமக்கு தேவைப்பட்ட எல்லா செட்டிங்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 ஆப்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து நமக்கு எப்பயும் பண்ணுற மாதிரி DRM இன்ஃபோ வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து மேனுவல் கேமரா காம்பேக்டபிலிட்டி வந்து நமக்கு இன்ஸ்டால் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம வந்து கேமரா டு API கண்டிஷன், அதுக்கப்புறம் DRM இன்ஃபோவில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு மேனுவல் கேமரா காம்பேக்டபிலிட்டி. ஸோ இதில் வந்து நம்மளுக்கு கேமரா டு API வந்து ஆப்வியஸ்லி எனேபிள் வந்து பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இந்த ஃபோனில் வந்து ஸ்பாய்லர் அலர்ட் கேமராஸ் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ நம்ம வந்து இதில் கூகுள் கேமரா வந்து இன்ஸ்டால் பண்ணால் மேபி இன்னும் சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ட்ரை பண்ணி வந்து பார்க்கலாம். நிறைய பேர் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து நம்ம பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து நமக்கு DRM இன்ஃபோ. ஸோ DRM இன்ஃபோவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்க்கலாம், ரெஃப்ரெஷ் ரேட்ஸில் வந்து நமக்கு 10Hz, 24Hz, 30Hz, 48Hz, 60Hz, 96Hz அண்ட் 120Hz. ஸோ எவ்வளோ ஹர்ட்ஸ் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அது இல்லாமல் HDR10, HDR10+, அதுக்கப்புறம் நமக்கு வந்து HLG வந்து சப்போர்ட் இருக்குது அப்படின்னு வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்படியே நம்ம வந்து கீழே போய் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து L1 சர்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ OTT பிளாட்ஃபார்ம்ஸ் ஆப்வியஸ்லி எல்லாமே கான்டென்ட் வியூங்க்கு எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர். ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரை பொறுத்த வரைக்கும் இதில் நமக்கு அந்த அல்ட்ராசானிக் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. இந்த தடவை கொஞ்சம் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரோட ஏரியாவும் பெருசாக்கின மாதிரி தெரியுது. ஸோ அதனால நமக்கு வந்து ரொம்ப இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதே சமயத்தில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரொம்ப அக்யூரேட்டாகவும் இருக்குது அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கேமராஸ். ஸோ இதில் கேமராஸ் வந்து கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க. நமக்கு வந்து 0.6 வந்து கொடுத்துருக்காங்க, 1x இருக்குது, 2x இருக்குது, 3x இருக்குது, 10x இருக்குது. 10x வரைக்கும் தான் நமக்கு வந்து ஆப்டிக்கல். அதுக்கப்புறம் 30 அப்புறம் 100 வந்து நமக்கு ஒரு டிஜிட்டல் ஜூம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். இந்த நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் நமக்கு வந்து இந்த ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா கேமராஸும் நமக்கு வந்து ஸ்டெபிலைஸ் ஆன ஒரு கேமராஸ் தான். ஃபோட்டோவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து செல்ஃபி கேமரா பொறுத்த வரைக்கும் வந்து கொஞ்சம் குரூப் மோடும் கொடுத்துருக்காங்க, ஒரு நார்மல் மோடும் கொடுத்துருக்காங்க. வீடியோ பொறுத்த வரைக்கும் பேக்கில் வந்து உங்களால் 8K 24 FPS ஆஃப் 30 FPS வந்து நீங்கள் சூஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். 8K வரைக்கும் நமக்கு வந்து இந்த ஃபோனில் வந்து ரெக்கார்ட் வந்து பண்ணிக்கலாம். அதில் ஸ்டெபிலைசேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி தான் பார்க்கணும். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உங்களால் வந்து 4K 60 FPS வரைக்கும் வீடியோ வந்து ரெக்கார்ட் வந்து பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மோட்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா மோட்ஸும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. போர்ட்ரேட், ஃபோட்டோ, வீடியோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மோரில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மோட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஃபோனை யூஸ் பண்ணி நான் எக்கச்சக்கமான ஃபோட்டோஸ் வந்து கேப்சர் பண்ணியிருக்கேன். அதோட சாம்பிள்ஸ் எல்லாமே வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபோட்டோஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,25,000 வந்து நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. சாம்சங் வந்து மறுபடியும் நெத்தி அடி அடிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஃபோட்டோஸ் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துங்க. கலர்ஸ் வந்து நமக்கு ரொம்ப நேச்சுரலாக இருக்குது. 10x ஜூம் வரைக்கும் நமக்கு வந்து சூப்பராக இருக்குது. 100x வந்து நமக்கு யூஸபிளாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ நமக்கு வந்து கண்ணுக்கு எட்டாத தூரத்தில் கூட நம்மளால் வந்து ஜூம் பண்ணி வந்து பார்க்க முடியுது. நீங்கள் பார்க்கலாம் ஃபோட்டோஸ் வந்து எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எங்கே நம்மளுக்கு வந்து இன்னும் நம்மளுக்கு வந்து சூப்பராக படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அந்த டெலிஃபோட்டோ லென்ஸை யூஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து இந்த போர்ட்ரேட்ஸ் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணுது. அந்த எட்ஜ் டிடெக்ஷன் வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டாக பண்ணுது அப்படின்னு வந்து நீங்கள்
இங்கே வந்து பார்க்கலாம். நான் வந்து மெய் மறந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஃபோட்டோஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸ்கின் டோன்ஸும் நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து இருக்குது. ஹெச்டிஆர் ஹேண்டலிங்கும் நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ கொஞ்சம் வந்து நாய்ஸ் மட்டும் நம்மளுக்கு வந்து தெரியுது. அதை மட்டும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சரி பண்ணால் நல்லாயிருக்கும். நைட்டில் பாருங்கள், கீழே வந்து நம்மளுக்கு எத்தனை பைக் இருக்குது, எத்தனை பைக்கில் எத்தனை ஃப்ளேர் வந்து நம்மளுக்கு வருது அப்படின்னு சொல்லுங்கள். அது வந்து நம்மளுக்கு டிஎஸ்எல்ஆரில் வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த ஃப்ளேர் கண்ட்ரோல் வந்து பண்ணுவாங்களோ அதே லெவலில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து நம்மளுக்கு டிஎஸ்எல்ஆர் லெவலுக்கு ஃப்ளேர் வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இதெல்லாமே நம்மளுக்கு வந்து ஃபோட்டோவில் பார்க்கும்போது நிறைய லைட் இருக்க மாதிரி தெரியுது. ஆனால் ரியல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா லைட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அப்போ கூட ஃபோட்டோஸ் வந்து எந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக வருது அப்படின்னு வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக கேமராக்கு ஒன் ஆஃப் த பெஸ்ட் கேமராஸ் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக சொல்லிடலாம். ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆண்ட்ராய்டில் தி பெஸ்ட் அப்படின்னு கூட வந்து நம்ம சொல்லலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். செல்ஃபியும் அதே கதை தாங்க. செல்ஃபியும் நமக்கு வந்து ரொம்ப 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 சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுது. ஸோ நம்ம வந்து சாம்சங் கிட்ட வந்து என்ன வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணமோ அதை வந்து நமக்கு டெலிவரி பண்ண மாதிரியே தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்ஸ் நான் வந்து ரொம்ப ரொம்ப இம்ப்ரெஸ்ட் அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஸோ இந்த இருக்கிற வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, பிடிக்கிறதா லைக் பண்ணிக்கோங்க, வேறு கேள்வி கேட்க நான் மறக்காமல் நமக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகிழ்ச்சி. Let it go, make my body go. Take our bodies higher.